அட மழை என்ன இப்படி அடிச்சு ஊத்தின்னு இருக்கு? இப்படி இருந்தா நம்ம எப்படி வேலைக்கு போறது? நமக்கு எப்படியே நைட் டியூட்டி தான். இருந்தாலும் 8 நியூஸ் என்னன்னு பார்த்துருவோம். அண்மை செய்தியை பார்க்கிறோம். 6 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்துக்குள் ஆங்காங்கே மழை பொழியக்கூடும் என தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தின் பருவக்காற்று மழை தொடங்கிவிட்டதால் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் போன்ற 6 மாவட்டங்களில் இடி மின்னலுடன் மழை பொழியக்கூடும் என தமிழக அரசு கூறியுள்ளது. இவன் சொல்றதை பார்த்தா இன்னைக்கு மழை அடிச்சு ஊத்தும் போல இருக்கே. என்ன சொட்டையும் கால் பண்றான்? எடுக்கலாமா வேணாமா? சரி எடுப்போம். அடுத்த மாதம் வரை இன்க்ரிமெண்ட் இருக்குன்னு சொன்னான். ஹலோ சார். சொல்லுங்க சார். சார் இன்னைக்கு நைட் டியூட்டி. ஓ ஆஹா சார் வைங்க சார், வைங்க சார், நான் வரேன், வைங்க. வைங்க சார். அங்கே மழை இருக்கா சார்? ஓ சென்னையில் மழையே இல்லையா? சார் நம்ம இருக்கிறது மரமல் நகர். ஓ ஓ மரமல் நகர், சென்னை. வைங்க சார், வைங்க சார், நான் வரேன், வைங்க சார். மழை காலம் ஆனால் போதும், இந்த மாரியம்மா வேலை செய்யறதுக்கு வரவே மாட்டா. எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியது இருக்கு. என்ன இடி இடிக்குது? என்ன மழை வர மாதிரி இருக்கு? ஐயோ, இந்த துணியை வேற எங்க காய போறதுன்னு தெரியலையே. அக்கா, டில்லி அக்கா, டில்லி அக்கா. என்னப்பா, நீங்க துணி தானே காய வைக்கிறீங்க, இந்த துணியும் சேர்த்து பாத்துக்கிறீங்களா? அப்படியாப்பா? என்னப்பா இவ்வளோ துணி? அது ஏங்கா கேட்குறீங்க? இந்த மழை காலம் ஆனால் போதும், இந்த பசங்க ஒரு நாளைக்கு 2 துணி மாத்துறாங்கக்கா. ஆமாம்மா, அதே தான் இங்கேயும். சரிக்கா, நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் கீழே போய் சமைக்கட்டேனேன்னு பார்க்குறேன். நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ போய் உங்கள் வேலையை பாரு. ஒரு பேச்சுக்கு துணியை பார்த்துக்கோன்னு சொன்னால் மண்டியை ஆட்டுறா. ஏன் எனக்கு என் துணியை பார்த்துக்க தெரியாதா? போயிட்டாலாம். எனக்கு வேற வேலை இல்லை, இவ துணியை பார்த்துக்கிட்டு தான் என் வேலையா? மழை காலம் ஆனால் போதும், நமக்கு பொறுமையாக சீக்கிரமோ அதிகமாகவே ஆகிடுது. சரி, வீட்டை சுற்றி ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். டேய் நீ லைட் ஆஃப் பண்ணு. டேய் நீ அந்த ஃபேன் ஆஃப் பண்ணு. டேய் நீ அந்த கேஸ் ஆஃப் பண்ணு. டேய் நீ அந்த ஹீட்டர் ஆஃப் பண்ணு. டேய் நீ அந்த டிவி ஆஃப் பண்ணு. ஒரு நிமிஷம். மற்றும் ஒரு அண்மை செய்தி. வங்கக்கடலில் உருவாகியிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் 2 நாளைக்கு மழை பொழியக்கூடும் என தமிழக அரசு அறிவிப்பு. இதைத் தொடர்ந்து 2 நாளைக்கு மின்சார வசதி தவிர்க்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. நினச்சேன் இப்படிதான் நடக்கும்னு நினச்சேன். டேய் நீ இப்போ டிவி ஆஃப் பண்ணுறா, நான் இந்த டார்ச் லைட் எங்கே இருக்குன்னு தேடுறேன். ஏண்டி மோட்ரு போட்டியா? ஸ்டெம்பில் தண்ணி இறக்கினியா? ஹீட்ரு போட்டியா? சரி, 2 நாளைக்கு நல்லா குதூகலமாக குளிங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையா? இன்னொரு தோசை கொண்டு வா. இவனுக்கு லீவ் விட மாட்டானுங்க போல இருக்கு. இவனுங்களுக்கு ஒரு கேடு வராது. கல்லூரி போட்டா நான் குறைஞ்சா போயிட போறானுங்க. ரஞ்சிதமே இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்னு தெரியுமே. அம்மா இன்னைக்கு ஈவினிங்கு வாழைக்காய் பஜ்ஜியும் பிரெட் பஜ்ஜியும் சுட்டு வை. சாப்பிட்டு நியூஸை பார்ப்போம். என்னது டியூஷன் மிஸ் கூப்பிட்டாங்களா? இந்த மழையில யார் டியூஷன்லாம் போவா? நான் போல. நான் போக மாட்டேன். சொட்டையை நம்பி வந்துட்டோம். கம்பெனிக்கு போகிறதுக்குள்ளே நம்ம உயிர் போயிடும் போல இருக்கே. அண்ணே டீ எவ்வளோ? டீ வேலை 5 ரூபா, சம்பளம் 15,000 ரூபா, வயசு 25. இந்த 5 நம்ம வாழ்க்கையில் சுற்றி விளையாடுது. முதல்ல இந்த டீ குடிக்கிறத நிறுத்தணும். வணக்கம் நேயர்களே, சிறப்பு நேரலை தொடர்ந்து கசகசா புயல் எப்போது கரையை கடக்கும், அதன் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இதைத் தொடர்ந்து களத்தில் நம் செய்தியாளர் இருக்கிறார். அவர் என்ன கூறுகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். மூர்த்தி மூர்த்தி லைனில் இருக்கீங்களா? அங்கே நிலவரம் எப்படி இருக்கிறது? மக்கள் என்ன நினைக்கிறார்? அதை பற்றி கொஞ்சம் கூறுங்கள். அதாவது நான் சென்னையில் உள்ள பல்லாவரத்தில் உள்ளேன். இங்கே மழை சாரலும் போக்குவரத்து நெரிசலும் அதிகமாக உள்ளது. அதன் தொடர்ந்து இங்கே மக்கள் இங்கே மிக சிரமத்திற்குள்ளார்கள். புரிகிறது மூர்த்தி. அங்கே மழை எப்படி பொழிகிறது அதை பற்றி 2 வார்த்தைகள் மூர்த்தி. இங்கே ஒரு சில நேரத்தில் சலசல என்று பெய்கிறது. அதன் தொடர்ந்து ஒரு சில நேரத்தில் சலசலசல என்று பெய்கிறது. அதன் தொடர்ந்து ஒரு சில நேரத்தில் சல் என பெய்கிறது என பொழிகிறது. நன்றி மூர்த்தி.
இதைத் தொடர்ந்து 9:30க்கு செய்திகள் தொடரும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பழைய தலைமுறை. நான் உங்கள் ஆசன். தலைவரே சார், அமைதி. உங்கள் கேள்வியை பொறுமையாக கேளுங்கள். பதில் சொல்ல ஆவலாக இருக்கும் உங்கள் எம்எல்ஏ முருகேசன். சார், நீங்க என்ன சார் இந்த கசகசா புயலை பத்தி நினைக்கிறீங்க? இந்த புயல் முன்னிட்டு என் சார்பாகவும் என் கட்சி சார்பாகவும் உதவி செய்யலாம் என முடிவெடுத்துள்ளோம். அதாவது உணவு போல பிஸ்கெட், பால் என தரலாம் என முடிவெடுத்துள்ளோம். சார் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். ஆனால் வருஷம் இந்த மாதிரி புயல் வருதுன்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அதுக்கான முன்னெச்சரிக்கையாக இந்த டேம் கட்டுறது அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இன்னும் ஆரோக்கிய பால் தரேன், ஆவின் பால் தரேன்னு சொல்கிறீங்க சார். இதற்கு நான் அற்புதமான பதில் ஒன்று வைத்துள்ளேன். அதாவது ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை உணவு, அதான் பால். ஆனால் இந்த ஐடியாவை கொடுத்தவர் எங்கள் தொகுதி எபினேசர் பால். நீங்கள் அவரிடம்தான் இதை பற்றி முறையிட வேண்டும். We are helping the people in December month for promotion. என்ன குளிரு, என்ன சத்தம் காணோம்? என்ன மழை பெய்யுது நின்றுச்சு? என்ன வெயில் அடிக்குது? என்னத்த சொல்ல? ஆனா ஒன்று மட்டும் சொல்லலாம். தேவைதாண்டா எனக்கு. தேவைதாண்டா எனக்கு.